இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னா கேரட் சோமாஸ் செய்ய போகிறோம். அதுக்கு கொஞ்சம் நானும் மைதா மாவு எடுத்து கொஞ்சம் உப்பு போட்டு தண்ணியை ஊற்றி நம்ம ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிணைஞ்சி வச்சுக்கிறோம். நம்ம சோமாஸ் செய்கிறதுக்கு கேரட்டு வச்சு மசாலா செய்ய போகிறோம். அதுக்கு இப்போ நான் வெங்காயம் போடுறேன். வெங்காயம் பொடியாக வெட்டி அதை போட்டிருக்கேன். இப்போ அது வதங்குறதுக்கு கொஞ்சம் உப்பு போடுறேன். வெங்காயம் இந்த அளவு வதங்கின உடனே இப்போ நம்ம திருகி வச்சுருக்கிற கேரட்டை போடுறோம். கேரட்டை வந்து பொடி பொடியாக நான் வெட்டலை, பொடியாகவே நம்ம தேங்காய் திருகி வச்சு திருகி வச்சுருக்கோம். இது கொஞ்சம் வதங்கின உடனே மற்றது சேர்க்கணும். கொஞ்சம் வதங்கினா போதும், ரொம்ப வேகணும்னு அவசியம் இல்லை. நம்ம வந்து கொஞ்சம் காரத்துக்கு மிளகாய் பொடி போடுறோம். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. எண்ணெய் கொஞ்சம் தான் நம்ம ஊற்றிருக்கோம். எண்ணெய் ரொம்ப ஊற்ற வேண்டாம், ஏன்னா நம்ம சோமாஸ்குள்ளே வைக்கும்போது எண்ணெய் ஒரு மாதிரி வெளியில் வரும். இப்போ வந்து இந்த அளவு வதங்கினா போதும். இப்போ மல்லி செடியை போடுறேன். மல்லி இலை போட்டு இறக்கிடுவோம். இதை நல்லா ஆற வச்சு இந்தமாதிரி நம்ம சோமாசு செஞ்சு அதுக்குள்ளே வச்சு விட்ருவோம். இது நல்லா இப்போக்கி ஆறட்டும். அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு, நல்லா ஆறட்டும். இந்த மாதிரி நம்ம தேய்ச்சி இதை ஒரு சின்ன பீஸாக அப்படி எடுத்து வச்சுக்கலாம். இதை வந்து நம்ம மடித்து இதுக்குள்ளே நம்ம அந்த கேரட்டோட மசாலா எடுத்து வைக்கிற மாதிரி அந்த மாதிரி எடுத்து வச்சுக்கிட்டு இப்படி நம்ம பேப்பரில் மடிக்கிற மாதிரி இப்படி மடிச்சுக்கிறோம். மடிச்சுக்கிட்டு இந்த கேரட்டு மசாலாவை இதுக்குள்ளே இப்படி தடவி இப்படி உள்ளுக்குள்ளே அப்படி அமுக்கி விட்றணும். இப்படி அமுக்கி விட்டுட்டு அடுத்து இதை அப்படி போட்டு இப்படி செஞ்சு விட்ருவோம். நான் செய்கிறது வந்து ரொம்ப குட்டி குட்டியாக செய்கிறேன். பெருசு பெருசாக செஞ்சோம்னா நமக்கு எண்ணெய் ரொம்ப தேவைப்படும். இப்படி குட்டியாக செய்கிற போது நமக்கு எண்ணெய் வந்து அப்பளம் பொரிக்கிற அளவுக்கு எண்ணெய் இருந்தால் கூட போதும். அந்த எண்ணெயிலே நம்ம பொரிச்சு எடுத்துடலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற சோமாஸை போடுறோம் ஒன்று ஒன்றா. இது வந்து ரொம்ப எண்ணெயை குடிக்காது. குட்டி குட்டியாக செஞ்சுருக்கேன். நீங்கள் வேணும்னா பெருசாக செய்யலாம். நான் ரொம்ப சின்னதாக செஞ்சுருக்கேன். இந்த வந்திருக்கு பாருங்கள், இப்படி வந்துடும். சின்ன சின்னதாக தான் போட்டேன், கொஞ்சம் பெருசாகவே வந்துருச்சு. இந்த மாதிரி நீங்களும் செய்யுங்க.